ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வல்லாரையை வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்த்துடலாம். ஒரு கட்டு வல்லாரை கீரை அம்மா சந்தையில் வாங்கிட்டு வந்தாங்க. அதை எடுத்து இப்படி உளுந்து 2 மிளகா, பெருங்காயம் எல்லாம் எடுத்துக்கலாம். தேங்காய் உடச்சிக்கலாம். தேங்காய் உடச்சி திருவிக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட பொருளை தனித்தனியாக வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சட்டியில் உளுந்து 2 மிளகா ஃபஸ்ட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் புளி, அப்புறமா வந்து பெருங்காயம், அப்புறமா வந்து உப்பு போட்டிருக்கோம். உப்பு வதக்க தேவையில்லை, மீதியெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பொன் வறுவலாக வறுக்கணும். அதே மாதிரி பெருங்காயத்தையும் வறுத்து எடுக்கணும். நாங்கள் வந்து பெரிய பெருங்காயம் கட்டி தான் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து வல்லாரையும் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் திருவி எடுத்தாச்சு. தேங்காவை ஃபஸ்ட்டு போட்டுறணும். அதுக்கப்புறம் மிளகா கிள்ளி போட்டுடணும். இதில் வந்து வைட்டமின் பி, சி எல்லாம் இருக்குது இந்த துவையலில். புளி போட்டுக்கலாம், அப்புறம் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து உப்பு தேவையான அளவுமா உளுந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வல்லாரையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வல்லாரை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தோன்னா வைட்டமின் சி, வைட்டமின் பி நிறைந்துள்ள வல்லாரை துவையல் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதில் வந்துட்டு நம்ம மூட்டு வலி வராது. நம்மளுக்கு சரும ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அதுவும் சரியாகும். மூளையில் உள்ள நரம்புகளுக்கு வந்து நல்ல வலு கொடுக்கும். இதை சாப்பிட்டு நம்ம உடம்பு வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு கூட ஹெல்ப் பண்ணுது. ஸோ வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் முடி கொட்டுறதும் கம்மியாகிடும். ஏன்னா நான் யூஸ் பண்ணி நான் சாப்பிட்டனால வந்து எல்லோரும் ஹேர் பேக் அது இதுன்னு போடுவோம், நானும் போடுவேன். ஆனால் வந்துட்டு அதோட நம்ம சாப்பிட்டேக்கு வந்து நிறையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அப்புறம் கருவேப்பிலை அதிகமாக நம்ம சாப்பிட முடி நல்லா வளரும். நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். See you.